நாம அன்றாடம் பேசக்கூடிய நம்ம தமிழ் மொழியில எவ்வளவு பிறமொழி சொற்கள் கலந்துருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நான் இப்பதான் புதுசா பாக்குறேன், என் பேஜ்குள்ள போய் ஒரு முறை பாருங்க. கான்டெக்ட் பிடிச்சிருந்தா மட்டும் என்னை ஃபாலோ பண்ணுங்க. அர்த்தம், அபராதம், ஆதாரம், ஆதரவு, ஆனந்தம், ஆபரணம், ஆரம்பம், ஆரோக்கியம், ஆச்சரியம், ஆவேசம், அவதாரம், அவகாசம், அமிர்தம், அனுபவம், அசாத்தியம், அபிப்பிராயம், ஜாஸ்தி, ஜாக்கிரதை, ஜொரம், ஜன்னல், ஜென்மம், ஜாதி, ஜாமான், ஜீரணம், கம்மி, பாக்கி, புத்தி, சக்தி, யுக்தி, பக்தி, முக்தி, திருப்தி, சத்தம், சுத்தம், யுத்தம், கஷ்டம், உதாரணம், உதாசீனம், உபயோகம், உல்லாசம், பணம், பயம், ரகம், சமம், தினம், தானம், பாதம், லாபம், இஷ்டம், கஷ்டம், நஷ்டம், உஷ்ணம், சதம், சாதம், ரதம், சர்வம், சம்பவம், சரித்திரம், விஷயம், விசித்திரம், சமாதானம், சம்பந்தம், நிச்சயம், தைரியம், பயங்கரம், நிரந்தரம், சமீபம், சமரசம், வியாபாரம், லட்சியம், மைதானம், பிரமாதம், கர்வம், சர்வம், சகலம், தூரம், விரதம், யாகம், சுலபம், கிராமம், வார்த்தை, பிரச்சனை, யோசனை, கிருபை, ராஜா, ராணி, விரோதி, நியமி, நதி, ருசி, சாட்சி, உச்சி. இவைகள் எதுவுமே தமிழ் சொற்கள் கிடையாது. இன்னும் நிறைய இருக்கு. ஒரு மொழியில எவ்வளவு கலப்பு சொற்கள் பாத்தீங்களா? இதெல்லாம் யாரோ ஒரு மாத்த முடியாது. தமிழ் பேசிட்டு இருக்க நீங்களும் நான் தான் மாத்தணும். சரிடா முரளி, இதுக்கெல்லாம் என்ன தமிழ் சொற்கள் அப்படி கேக்குறீங்களா? அடுத்த பதிவுல சொல்றேன். எவ்வளவோ தேவையில்லாத ரீல்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்றோம். அது மாதிரி இதையும் உங்க நண்பர்களுக்கு பகிருங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். என்னோட கடமை நான் செஞ்சுட்டேன், உங்களுடைய கடமை நீங்களும் செய்யுங்க.